திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு தேவாரம். திருமருகல். விடத்தை போக்கிய அற்புத திருப்பதிகம். அருளியவர் திருஞான சம்பந்தர். பதிக வரலாறு. திருஞான சம்பந்த பெருமான் திருச்செங்காட்டங்குடியில் நின்றும் திருமருகலை அடைந்து இறைவனை வணங்கி அங்கிருக்கும் நாட்களில் ஒரு வணிகன் வழிபோக்கனாய் ஒரு கன்னியை அழைத்து கொண்டு வந்து கோயிலின் பக்கத்தில் ஒரு மடத்திலே இரவில் கண் துயிலும் போது பாம்பு கடித்து இறந்தான். அக்கன்னி அவனை பாம்பு தீண்டியும் தான் தீண்டாமல் இருந்து வருந்தி அழுது புரண்டு அரற்றினாள். பலவிதமான தீர்வுகள் செய்தும் அவ்விடம் இறங்கி அவன் பிழைத்தானில்லை. அதனை கண்ட அப்பெண், விடியற்காலத்தில் அன்னையையும் அத்தனையும் நீத்து உன்னை சார்ந்து வந்தேன். நீ அரவன் உயிர் நீங்கி இறந்தாய், என்னையும் விட்டு நீத்தாய். இடுக்கண் தீர்த்து எனக்கு களைக்கணாவார் யார்? வணிககுல மணியே, யானும் வாழாமல் உயிர் துறக்கின்றேன் என்று கூறி இறைவனை சிந்தித்தழுகின்ற ஓசையை இறைவனை வணங்க கோவிலுக்கு வரும் காளி வரும் கவுனியார் கேட்டு கருணை கூர்த்தாண்டு வந்து பரிவுறும் அவளை பார்த்து பயப்படேல். பருவரலும் நும் பரிசும் பகர்வா என்ன? அவளும் கரக்கமலம் உச்சிமேற் கூப்பி கண்ணருவி சொரிந்திழிய பிள்ளையாரை அடிபணிந்து வணங்கினாள். உடனே பிள்ளையார் அவனுக்கு அருளுமாறு கருணை மிக்கு விடம் தீர திருமருகற் பெருமானை, இந்த ஒள்ளி இளையால் உன் மெலிவு தகுமோ என்னும் பொருள் வைத்து சடையா எனுமால் என்று இப்பதிகம் பாடி விடம் தீர்த்து அருளினார். விடம் தீர்ந்தெழுந்த வணிகனும் அப்பெண்ணும் பெண் சாயாருடைய திருவடியில் வீழ்ந்து வணங்கினார்கள். அவரும் அவ்விருவரும் மனம் புணரும் பெருவாழ்வு வகுத்துவிட்டார். திருச்சிற்றம்பலம். இரண்டாம் திருமுறை 18வது பதிகம். பண் இந்தளம். ராகம் மாயா மாளவ கௌளை. அருள்மிகு இறைவி வண்டுவார் குழலி அம்மை உடனுரை. இறைவர் மாணிக்க வண்ணர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. சடையாய் ஏனுமால் சரணி ஏனுமால் விடையாய் ஏனுமால் வெறுவா விழுமால் மடையார் கூவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே? வயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள்குதலால் இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியன் ஞாலம் எல்லாம் விளங்கும் புகழே. இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியன் ஞாலம் எல்லாம் விளங்கும் புகழே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி.